வீடியோவில் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் மேட்ச் நடக்க போகுது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மேட்ச்குள்ளே போகலாம். இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. மேட்ச் இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துருச்சு மேட்ச்சு. கன் எடுத்துட்ருக்காரு கேப்டன். கன் எடுத்துட்டு இப்போ மேட்ச் ஸ்டார்ட் ஆகி உள்ளே போயிட்டுருக்காரு. இனிமேலாம் ஒருத்தமே இல்லை, தேடிட்டுருக்காரு. இன்னொருத்தனையும் காணாதனால போயிட்டுருக்காரு. ஜோன் வேறு பக்கத்தில் வந்துச்சு. ஒரு மாடி மாதிரி ஒன்று இருக்குது, அது ஏற போகிறேன்னு நினைக்கிறேன். அதில் தான் இருக்காரு. போயிட்டுருக்காரு. மாடியிலேருந்து எனிமி இருக்காருன்னு தேடுறாருங்க. இனிமேல் ஒருத்தனையும் காணோம். அதோ மேப்பில் இருக்கோம் அவங்க ஒருத்தவங்க. நம்ம டீமில் ஒருத்தர் செத்துட்டாருன்னு ஒருத்தர் மேப்பில் இருக்கார். எனிமி நம்ம பார்த்துட்டாரு. டீம் கேப்டன் ஆஃப் பண்ணிட்டாரு. இவரை போடுறாருங்க பின்னாடி இந்தியாரோ இவர் நீங்கள் மெடிக்கிட் போட்டுட்ருக்காங்க. பார்த்துட்டாரு, போட்டுட்ருக்காரு. அவரை நாக் பண்ணிட்டாங்க. இப்போ அவரை கில் அடிச்சிட்டாங்க. இப்போ போயிட்டுருக்காங்க. ஃபோன் பக்கத்தில் வந்ததுனால இன்னொருத்தனையும் பார்த்து அவனை ஹெட்ஷாட் போட்டிருக்காங்க. 3 கில் போட்டார் நம்ம ஹீரோ சார். நம்ம டீமில் 2 கில் தான் போட்டிருக்காரு. நம்ம டீம் ஜெயிச்சிச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டில். இந்தியா ஜெயிச்சு. இதெல்லாம் ஒரு மாதமாக வரல, நாங்கள் வீடியோ போடல. அதான் இப்போ போட்டிருக்கோம். நாங்கள் இந்தியா சைனாவுக்கு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று கன் எடுத்துகிட்ருக்காரு. இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. நெக்ஸ்ட் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கன் 2 எடுத்துருக்காரு. இப்போ போயிட்டுருக்காரு. நெக்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஒருத்தரப்பா எப்படி பார்த்தா நானே பார்த்தேன். நம்ம டீமில் மறுபடியும் 2 நாக் ஆகிடுச்சு. பாருங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல ஒருத்தர் செத்துட்டாரு. இன்னொருத்தர் இதாகலை. இன்னொருத்தரும் செத்துட்டாருங்க. ஒரு எனிமையை பார்த்துட்டாங்க. கில்லுன்னு தான் நினைக்கிறேன். இவர் மேலே ஒரு அடி கூட படல. ஆனால் அவங்க மேலே நிறைய அடி பட்டுருச்சு. இவர் திருப்பி போயிட்டுருக்காரு அவரை தேடி. மறுபடியும் விட்டாருங்க, போடுறாருங்க. நாக்குங்க. இந்த சைடு ஒருத்தர் போட்டார். நாக் ஆயிடுச்சு நம்மளுக்கு. செத்துட்டேன். நம்ம தோத்துட்டோம் காய்ஸ். இப்போ எனிமி நெக்ஸ்ட் 3rd மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனிமியை தேடிட்டு இருக்காரு. ஐயோ, ஒரு எனிமிங்க 2 எனிமிங்க ஒருத்தரை நாக் பண்ணிட்டாரு. 3 எனிமியும் விட்டார். ஐயோ, இவரை நாக் பண்ணிட்டாரு. ரிவ்யூ ஒருத்தரை கொடுக்க சொல்கிறாரு. அவர் கொடுக்க இப்போ கொடுங்க, ரிவ்யூ கொடுங்க. ஒன்றும் அவர் செத்துட்டாருங்க. அவருமே செத்துட்டாருங்க. இவர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்கன்னா போட்டிருப்பாங்க. எமௌண்ட் போடுறாங்க. அதனால் டீம் கேப்டன் ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. இந்த தடவை எப்படியாவது ஜெயிச்சுன்னா எமௌண்ட் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ நெக்ஸ்ட் 4th ரவுண்டு இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ உள்ளே இன்னும் போகலை. ஃபோன் வேறு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகிக்கிட்டுனே இருக்குன்னு தெரியாமல் நம்மளோட ஹீரோ சார் எமௌண்ட்டை போட்டுட்ருக்காருங்க. இப்போ ஜோன் பக்கத்துலேயே இருக்கு. இப்போ நம்மளோட ஹீரோ சார் தேடி போயிட்டுருக்காரு. காய்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இப்போ எனிமி பக்கத்துலேயே இருந்தால் நீங்கள் மேப்பில் பார்த்துருப்பீங்க. நானும் பார்த்தேன். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இன்னொருத்தர் இவரை போடுறாரு. எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பருங்க. ஹெட்ஷாட் போட்டிருக்கலாங்க. நல்லா செம்ம குறி வச்சுட்டு. ஐயோ, அவர் நாக் பண்ணிட்டாங்க. அங்கிட்டு இன்னொருத்தரும் நாக்கில் இருக்கார். இன்னும் இந்த டீமில் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். இப்போ நெக்ஸ்ட் 5th ரவுண்ட் இவங்க இந்த தடவையும் தோற்றுறாங்க. 3 vs 1 இருக்காங்க. 1 vs 3 இருக்காங்க. எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இந்தியா 1 பாயிண்ட்டு அண்டு சைனா 3 பாயிண்டில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம 1 பாயிண்ட் எடுத்ததுனால நம்ம ஜெயிக்கிறோன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம தோற்றுறோம் போல். ரொம்பவே கடுப்பாயிடுச்சுங்க.
எப்படிங்க இது பண்ணுறது? காய்ஸ் பிளட்டுலாம் வெளில வருது காய்ஸ், நீங்களே பாருங்க. முடியல காய்ஸ். இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து இன்னும் எனிமி வந்து வரல. போயிட்டு தேடி போயிட்டுருக்காங்க. பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியுது. 2 எனிமி பக்கத்தில் இருக்காங்க. நம்ம டீமில் ஒரு 2 பேர் செத்துட்டாங்க. இன்னும் நம்மளோட கேப்டனும் இன்னொருத்தவங்களும் மட்டும்தான் இருக்காங்க. ஒருத்தர் எனிமி 2 எனிமி இருக்காருங்க. எப்படிங்கோ ஒரு ஆள் இருந்து சமாளிக்க முடியும்? போயிட்டாருங்க மேலே. மறுபடியும் இங்கேருந்து அவங்க ஷூட் பண்ணுறதுக்கு வராங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் ஒருத்தர் நாக்குங்க, இன்னொருத்தர் ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. இன்னொருத்தர் மேலே தான் இருந்தார். ஆனால் இன்னொருத்தர் நாக்குங்க. இன்னொருத்தர் இங்கே நின்றுட்டுருக்காரு. 3 பேர் நாக் பண்ணியிருக்காங்க. அவரை ஒருத்தர் நாக் பண்ணிட்டாருங்க. ஐயோ, நம்ம டீமில் இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க. காய்ஸ் முடிஞ்சிச்சு காய்ஸ், மன்னிச்சிருங்க, தோத்துட்டோம்.